ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் கார்டனிங் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்துச்சு. எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த ஆப்பிள் ட்ரீ வந்து நிறைய ஆப்பிள் கொடுத்துருக்குது இப்போது. ஆனால் வந்து லாஸ்ட் இயரும் இதே போல் இருக்கும்போது பேர்ட்ஸ் எல்லாம் வந்து நிறையா வந்து அதை ரூயின் பண்ணிட்டு போயிடுச்சு. ஸோ இந்த முறை ஒரு பேர்ட் நெட்டை வாங்கி போட்டிருந்தோம். அந்த இடத்துல வேலை செஞ்சுருக்கும்போதே ஒரு சிட்டுக்குருவி வந்து அதில் மாட்டிக்கிச்சு. காப்பாற்று போய். Is it dead? இல்லடா சிக்கன். Ma, I think it died. இல்லடா. Why is it not? It's not. Oh, it's still alive. Go. அந்த நெட்டில் அது ரொம்ப நல்லா சிக்கிட்டு இருந்துச்சு. Can I do it, Ma? No, I want to do it. No, I want to do it. I think you have to cut. Ma, give it to me. I'll do it. அது ஒன்றும் பண்ணாது, குட்டி குருவிடாது. ஓகே, அங்கே கட் பண்ணு. So it can get loose. அந்த பேர்ட் நெட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்ட்ரிங்கும் அதில் ரொம்ப காம்ப்ளிகேட்டாக மாட்டிருந்துச்சு. எங்கே மாட்டிருக்கு? அதெல்லாம் ரேமாக கேர்ஃபுல்லாக சிசர் வச்சு கட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு வழியாக அதை ரெஸ்கே பண்ணியாச்சு. பாவண்டா, ஹாப்பியாக பறந்து போயிடுச்சு.